ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரெண்டிங் 360 தமிழ். நம்ம வீட்டுக்கு தேவையான பயனுள்ள ஒரு 5 விதமான குறிப்புகள் பார்க்கலாம். இந்த குறிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இப்போ வாங்க டிப் 1 என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பழைய அந்த ஓல்டு டேப்லெட்லாம், அதாவது அந்த மாத்திரைகள்லாம் இருக்கும்ல நம்ம வீட்டில், முக்கியமாக வந்து ஜுரத்துக்கு நிறைய மாத்திரைகள் வந்து பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் மாத்திரைகள்லாம் வச்சுருப்போம்ல. இந்த மாத்திரைகள்லாம் வந்து தூக்கி போடாமல், நீங்கள் எக்ஸ்பயர் ஆன மாத்திரை வச்சுருந்தாலும் சரி தூக்கி போடாமல் இதை வந்து நம்ம எப்படி பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 மாத்திரை போல் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அந்த மாத்திரையை வந்து நல்லா தட்டிட்டு பவுடர் மாதிரி இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே 1 கிளாஸ் அளவுக்கு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணீர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சிங்க் ஏரியாவில், அந்த பாத்திரம் கழுவக்கூடிய ஏரியா இருக்கு இல்லையா, நல்லா க்ளீன் பண்ண பிறகும் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து கரப்பாம்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து அந்த ஹோலில் வந்து ஊற்றி விட்டுருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு தண்ணிலாம் எதுவும் விடாதீங்க. மறுநாள் காலையில் தண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாத்திரை ஸ்மெல்லுக்கு கரப்பான் பூச்சி இந்த மாதிரி தொந்தரவே இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இல்லைனா நீங்கள் வந்து நல்ல விட்டமின் டேப்லெட் இந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சுருக்கீங்க, யூஸ் பண்ணவே இல்லை, எக்ஸ்பயர் ஆகிடுச்சு, இல்லை அதை நீங்கள் பயன்படுத்த போகிறதில்ல அப்படின்னாலும் இந்த மாதிரி டேப்லெட்டை என்ன பண்ணலான்னா, ஒரு மாத்திரையை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு 1/2 லிட்டர் இல்லை 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிக்கு ஊற்றலாம். அந்த மாதிரி செடிக்கு ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கும், காய்கள் வந்து காய்க்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய பூட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளாக திறக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருக்கும். சில சமயங்கள் வந்து உள்ளே வந்து துரு பிடிச்சிருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஸ்ட்ரக் ஆகும். நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்துவோம். சில சமயங்களில் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அந்த மாதிரி சமயங்களில் இன்ஸ்டண்ட்டாகவே அந்த பூட்டை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வேஸ்லின் எடுத்திருக்கேன். பொதுவாக எல்லார் வீடுகளிலுமே இப்போ வேஸ்லின் வந்து இருக்குது. கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்து அந்த சாவியில் வந்து லைட்டாக தடவிடுங்க. தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திறக்கவோ பூட்டவோ செய்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த பூட்டு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு டிப்பு. இல்லை அப்படின்னா சோப்பு இருக்குல்ல, சப்போஸ் வேஸ்லின் உங்ககிட்ட இல்லைன்னா குளிக்கிற சோப்பு இருக்குல்ல, அந்த சோப்பில் சாவியை இந்த மாதிரி லைட்டை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திறந்து மூடவோ செய்யலாம். அந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து சாவியை பயன்படுத்தும் போது ஸ்ட்ரக் ஆகாமல் அடம்பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிப் நம்பர் 3 பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேனர்லாம் வச்சுருப்போம்ல, சில சமயங்களில் பயங்கரமாக துரு பிடிச்சிரும். நம்ம வந்து பொதுவாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவி வைக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் தடவி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எறும்பு தொந்தரவு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் வேஸ்லின் பயன்படுத்தும் போது அந்த எறும்பு தொந்தரவு வராது. நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு இல்லை 1 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்பேனரு இல்லை வீட்டில் வந்து ஏதாவது இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அதில் வந்து வேஸ்லினை வந்து லைட்டாக தடவிட்டு நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து வைக்கும்போது ஆப்பிளை வந்து கட் பண்ணி தான் கொடுப்போம். அந்த மாதிரி ஆப்பிளை வந்து கட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு 11 மணி போல் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறம் மாறிடும். நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா லைட்டாக எலுமிச்சைப்பழ சாறை வந்து லைட்டாக வந்து தடவிட்டு நம்ம கொடுப்போம். அது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பு சுவையோடு இருக்கும். அது நல்லா இருக்காது. அந்த மாதிரி புளிப்பு சுவை இல்லாமல் நிறம் மாறாமலும் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் நல்லா சுத்தமான தண்ணீரை எடுத்துங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இந்த ஆப்பிளை அதில் வந்து லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. உடனே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் நிறம் மாறாமல் இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிடும்போது நல்ல சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கல்லுப்பு பயன்படுத்துகிறோம்ல, கல்லுப்பு பயன்படுத்தும் போது கொஞ்சம் நாள் ஆக நீர் விட ஆரம்பிச்சிடும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரைஞ்சி நீர் விட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா 2 பச்சை மிளகாவை காம்புகளை நீக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக சுருகுன மாதிரி வச்சுருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நீர் விடுற ப்ராப்ளமே இல்லாமல் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா லைட்டாக நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணிவிடுங்கன்னா அந்த பச்சை மிளகாவை எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான வேறு பச்சை மிளகா வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த கல்லுப்பில் நீர் விடுற ப்ராப்ளமே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிப்ஸு. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. தேங்க்யூ.